அது அந்த மாணவி எழுதிய கடிதம் தான் என்று ஆய்வுக்கு பிறகு தெரிய வந்திருப்பதாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். நேற்று இதை சுட்டிக்காட்டி டிஜிபியும் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தெரிவித்தார். அந்த கடிதத்துல அவருடைய தாயாருக்கு எழுதியது போன்ற அந்த கடிதம் இருக்கிறது. மாணவி எழுதியது போன்ற கடிதம் இருக்கிறது. இந்த பள்ளியினுடைய கணிதம் மற்றும் கெமிஸ்ட்ரி எடுக்கக்கூடிய 2 ஆசிரியைகள் தொடர்ந்து தன்னை படிக்கவில்லை என்று தொடர்ந்து அவர்கள் சொல்லுவதாகவும், அதே போல சக ஊழியர்களிடம், இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஊழியர்களிடமும், அதே போன்ற சக ஆசிரியர்களிடமும் தான் படிக்கவில்லை, விளையாட்டுத்தனமாக இருப்பதாக சொன்னதாகவும், இதனால் மற்ற ஆசிரியர்களும் தன்னை படிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லுவதாகவும், அதே போல இந்த கணிதம் எடுக்கக்கூடிய இந்த ஆசிரியை மற்ற மாணவிகளையும் இதே போன்றுதான் அவர் டார்ச்சர் செய்கிறார் என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிறகு இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட இந்த பள்ளியினுடைய செயலாளரான சாந்தி என்பவருக்கும் இதில் அந்த மாணவி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல தான் இதற்கு முன்பு தன்னுடைய தாயார் கட்டிய அந்த கட்டணத்தையும், பள்ளி கட்டணத்தையும், விடுதி கட்டணத்தையும், புத்தகத்துக்காக கட்டிய கட்டணத்தையும் திருப்பி கொடுத்து விடுங்கள், இனிமேல் நான் இருக்க போவதில்லை என்று அந்த கடிதத்தில் அந்த மாணவி எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு கீழே அவருடைய தாய் தந்தை மற்றும் குடும்பத்தினருக்கு மன்னிப்பு கேட்டு அதில் சாரி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை காவல்துறையினர் முக்கியமான வழக்கினுடைய ஆதாரமாக வைத்தார்கள். இந்த கடிதம் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி சரவணன்.